Assalamu alaikum. Welcome to Home Shows. இன்னைக்கு நம்ம சேனல்ல Cold and Cough Remedies எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இது பண்றதுக்கு வந்துட்டு நேரம் ரொம்ப கம்மியான ingredients தான். நான் என்னென்ன பொருட்கள் எடுத்துர்க்கேனா வெத்தலை வந்து ஒன்னு எடுத்துர்க்கேன், betal leaves. 1.5 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்துர்க்கேன். இஞ்சி வந்து ஒரு துண்டு கிரஷ் பண்ணி வச்சிருக்கேன். மிளகு வந்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு கிரஷ் பண்ணி வச்சிருக்கேன். 2 டீஸ்பூன் அளவுக்கு பனக்கல்கண்டு எடுத்துர்க்கேன். இப்போ ஒரு பாத்திரத்துல வந்து 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த டம்ளர் வந்து 2 டம்ளர் தண்ணி பிடிக்கும். ஸோ இதால் வந்துட்டு நான் 2 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். அண்ட் தென் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். இஞ்சி வந்து நான் சின்ன துண்டு தான் எடுத்திருக்கேன். அண்ட் தென் ஜீரகம், மிளகு, பனக்கல்கண்டு, வெத்தலை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. அதே வந்து இதில் சேர்த்துக்கோங்க. ஸோ இது நல்லா வந்துட்டு கொதிக்கணும். 2 டம்ளருங்கிற தண்ணி வந்துட்டு ஒரு 3/4 அளவுக்கு வந்துட்டு தண்ணி வரணும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணும். ஸோ 20 நிமிஷம் 25 நிமிஷம் கூட நல்லா கொதிக்க விடுங்க. அப்போ தான் அதில் உள்ளது அந்த இஞ்சியோட சாறு, மிளகோட காரம் எல்லாமே இறங்கும். சளி இருமல் தொல்லையிலிருந்து விடுபட இது ஒரு ஈஸியான ஒரு கஷாயம்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த கஷாயத்தை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ எல்லாருக்குமே இது வந்துட்டு கொடுக்கலாம். கிட்ஸ்க்கு கொடுக்கலாம், பெரியவங்க எல்லாருக்குமே கொடுக்கலாம். கிட்ஸ்க்கு பார்த்திங்கன்னா நான் 6 ஏஜுக்கு மேலே உள்ள கிட்ஸ்க்கு வந்துட்டு கொடுக்கலாம். அப்புறம் இந்த சளி இருமல்லாம் இருந்ததுன்னா காலையில் ஒரு 3/4 டம்ளர், மதியானம் ஒரு 3/4 டம்ளர், அண்டு நைட்டு வந்துட்டு ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு இது குடிங்க. ரொம்ப இது ஒரு நல்ல ஒரு ரெமிடி. நான் வந்து இதை ட்ரை பண்ணதுனால தான் உங்ககிட்ட வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ இது நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ 2 டம்ளருங்கிறது வந்துட்டு ஒரு 3/4 டம்ளர் அளவை விட கம்மியாக இருந்தால் கூட ஓகே தான். இப்போ பாருங்கள் 3/4 டம்ளர் அளவுக்கோட கம்மியாக தான் இருக்குது. இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை வந்துட்டு ஒரு கிளாஸில் வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட தாட்ஸை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் தென் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் தேங்க்யூ ஸோ மச்.